கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம மாதாஜி ஸ்லைட் காமிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் வரேன். சரி. அத்தியாயனோட 18வது சுருக்கம். நம்ம நேத்து என்ன பண்ணினோம்? அத்தியாயம் 12 பண்ணினோம். அதுல என்னெல்லாம் பார்த்தோம்? நம்ம பக்தியோட உருவற்ற நிலை எதுன்னு பார்த்தோம். அதை எதுலேருந்து பார்த்தோம்? 1-7 மட்டும். அதுக்கப்புறம் அடுத்தது என்ன பார்த்தோம்? பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். அதுல எதுல பார்த்தோம்? 12 8-12 மட்டும் பார்த்தோம் நம்ம. அப்புறம் கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் அன்பான இதெல்லாம் தகுதிகள் இருக்கு நம்ம எதுல பார்த்தோம்? எந்த வருஷத்துல பார்த்தோம்? அது 12, 13-20 மட்டும் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்ப நம்ம அத்தியாயம் 13க்கு போவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயோட 13வது சுருக்கம் என்ன தெரியுமோ? இதுல என்ன அவர் கேட்கிறார்? அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கிறார். அது 13வதுல ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல. அப்புறம் 2-7 என்ன கேட்கிறார் அவர்? கஷேத்ரா மற்றும் கஷேத்ரஜ்ஞா அப்புறம் ஞானத்தையும் விளக்கமும் கேட்கிறார். அது 2-7 மட்டும். அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்னெல்லாம் எதெல்லாம் கேட்கிறார்? எதுலேருந்து? 8-12 மட்டும். அப்புறம் ஜின்யம் அறிவனோட பொருள் என்னன்னு கேட்கிறார் அவர். 13-19 மட்டும். அப்புறம் பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன் அதெல்லாம் எதுல இருந்து கேட்கிறார்? 20-26. அப்புறம் அறிவின் பார்வை எதுல இருக்கு? 27-35 மட்டும் இருக்கு. இதை நம்ம எல்லாம் இந்த சாப்டர்ல இது சுருக்கமா எல்லாம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம இதுல நம்ம இப்ப ரொம்ப கூடி சீக்கிரம் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதுல என்ன கேட்கிறார்? 6 கேள்விகள் கேட்கிறார். 2வதுல அவர் 2 கேள்விகள் கேட்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன ஃபர்ஸ்ட் என்னன்னா கொஸ்டின் என்ன கேட்கிறார்? பிரகிருத்தின்னா என்ன அர்த்தம்? அதோட பொருள், இயற்கை, அதுக்குதான் நம்ம பிரகிருதி சொல்றோம். புருஷானா என்னது? யாரு அனுபவிக்கிறாளோ பிரகிருத்தியை யாரு அனுபவிக்கிறாளோ அவளைதான் புருஷான்னு சொல்றோம். கஷேத்ரா யாரு சொல்றது? உடல் சரீரத்துக்கு நம்ம கஷேத்ரா சொல்றோம். கஷேத்ரஞா யாரு சொல்றோம்? அவ அந்த கஷேத்திரத்துக்குள்ள யாரு உடலில் அவ பார்வையாக இருக்காளோ அதுல ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களையும் தெரிந்தவரா இருக்கோ அவளை கஷேத்ரஞா சொல்றோம். அப்புறம் ஞான அறிவு யார் சொல்றா? கஷேத்ராவையோ கஷேத்ரஞை யாரு புரிஞ்சு கொள்கிறாளோ அவளைதான் ஞானம்னு சொல்லுவா. அதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம ஆரம்பிக்கலாமா? 13வது 1.2 யார் படிக்கிறேன்? எந்த டிவோட்டி படிக்கிறேன்? ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல படிக்கலாம் மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் படிங்க. அடுத்தது காந்திமதி மாதாஜி ரெடியா இருங்க. ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க. லட்சுமி மாதாஜி உங்க டர்ன் வர்றப்ப நீங்க படிங்க மாதாஜி ப்ளீஸ். தனலட்சுமி மாதாஜி இப்போ நீங்க படிங்க மாதாஜி. ஓகே மேம். அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவம் க்ஷேத்ரம் க்ஷேத்ரஞ்ஞ ஏவ ஏக வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் சகேஷவ. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் ஸ்ரீரம் கௌந்தேய க்ஷேத்ரம் இத்யவீதயதே ஏதத் யோ வேதிதம் பிரஹு க்ஷேத்ரஞ்ஞேதி தத்வித. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன், புருஷ களம் கஷேத்திர களத்தை அறிபவன், கஷேத்ரஜ்ஞு அறிவு, இஞ்ஞானம் அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நெக்ஸ்டும் படிக்கணுமா மாதாஜி? மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் கஷேத்திர என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன், களத்தை அறிபவன் கஷேத்ரஜ்ஞு என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றேன்னா, அர்ஜுனன் கூறினான், என் அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவன், புருஷம் களம் கஷேத்திரம் களத்தை அறிபவன் கஷேத்ரஜ்ஞ அறிவு, ஞானம் அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் அர்ஜுனன் கிருஷ்ணன் கேட்கிறார், இதெல்லாம் பிரகிருத்தினா என்ன, புருஷானா என்ன, கஷேத்ரானா என்ன, கஷேத்ரஞனா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு அவருக்கு அர்ஜுனன் அவரை கேட்கிறார். பிரகிருத்தினா நம்ம இயற்கை, புருஷன்னா என்ன, நம்ம யாரு நம்மளை அனுபவிக்கிறாளோ அவள் தான் புருஷான்னு சொல்லுவா. கஷேத்திரம்னா களம், கஷேத்திரஞா யாரு களத்தை அறிபவனோ அவன் தான். ஞானம் யாரு? அறிவு, யாருக்கு அறிவு இருக்கோ
ஞேயம் அது வந்து அவ எப்படி அதுல இருந்து அறியப்படுகிறாளோ அதை பத்தி தான் அர்ஜுனன் கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்தான். இந்த உடல் களம் என்று வந்து குலம் என்றது அறியப்படுகிறது தான் நம்மளுக்கு. ஆனா இதுல வந்து கலெக்ட் யார் அறிவிக்கிறானோ அவதான் வந்து கட்டுண்ட ஆத்மாலேருந்து விளங்குவது. உடனே என்ன ஆயிடுதுன்னா ஜடவாழ்விகள் பிடிபட்ட ஆத்மாலாம் என்ன ஆயிடுதுன்னா ஜடவாக்கிய ஜாஸ்தி எல்லாரும் ஆதிக்கம் செலுத்திக்கிறார். இதுல வந்து அதனால அது இல்லாம நம்ம வந்து எப்படி இது நம்ம எப்படி இது மாதிரி அது நம்ம இதுல என்ன தெரியறதுன்னா பகவத்கீதையில முதல் ஆறு அத்தியாயங்கள் என்ன, உடலை யார் அறிபவனோ யாரு ஒழிவாழ்ப்பை பற்றியோ எந்த நிலையில் அவன் வந்து முதல் கடவு புரிந்து கொள்ள முடியும் என்று அதை வந்து முதல் 6 அத்தியாயங்கள் நம்மளுக்கு இருக்கிறது. நடுவுல 6 அத்தியாயங்கள் என்னன்னா பரமபுருஷர் பகவானையும் பற்றியும் அவரோட ஆத்மாவையும் பற்றியும் பரமாத்மாவையும் பற்றியும் அதுலேருந்து நம்ம பக்தி தொண்டுல எப்படி உறவு எப்படி நிலைக்க வைக்கலான்னு அது சொல்றது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா பரமபுருஷன் பகவான் வந்து நிலை எப்படி இருக்குன்னா வந்து அந்த ஆத்மா நிலையும் எல்லாத்தையும் வந்து நல்ல கிளியர் கட்டா எல்லாம் சொல்றா இதுல நம்ம பகவத்கீதால. நம்ம உயிர் வாழ எல்லாமே கீழ்பட்டவர்கள் தான். அதனால ஹரே கிருஷ்ணா கொஞ்சம் மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஆத்மாவின் நிலை என்னன்னா எல்லாம் இதுல தெளிவாக சொல்லப்படுகிறது. வந்து எல்லாமே உயிர்வாழிகள் எல்லாமே சூழ்நிலைக்கு எல்லாம் கட்டுப்பட்டவர்களே. அதனால அவ வந்து என்னைக்கும் மறந்துடுறார். அவ வந்து மறந்துட்டு அவ வந்து ரொம்ப அதுல துன்பத்துல இருக்கா எல்லாத்தையும். அப்புறம் எப்படி இதுல இருந்து வெளியில வராளோ அப்ப புண்ணியசேரிகள வராளோ அவர் வந்து யாரு செல்வத்தை நாடுகிறாளோ இல்லாட்டா கேள்வி கொடுக்கிறாளோ ஞானத்தை யாரோ தேடுகிறாளோ அவள்லாம் முழு முதல் கடவுளை அடங்க முடியும். அதுதான் இதுல டீட்டெயிலா இருக்கு. அதனால நம்ம என்னைக்குமே எல்லாம் கேள்விகள் கேட்கணும். இதுல நம்ம என்னைக்குமே நம்ம வந்து புண்ணிய செயல்களை செய்யும் போது வந்து நியாயத்தை தேடணும். இதெல்லாம் இது பண்ணா நம்மளுக்கு வந்து ஆன்மீக இதுல வந்து நம்ம பக்தி தோன்றத்துல மேல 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 போயிட்டே இருப்போம். அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு காந்திமதி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. படிக்கிறேன். क्षेत्रज्ञं स्वाभि मां विद्धि सर्वक्षेत्रक्षु भारत क्षेत्रज्ञोर ஞானம் ஞானம் மதம் மம. பரதகுலத் தொண்டலே, நானும் எல்லா உடல்களிலும் அறியவனாக உள்ளேன் என்பதை புரிந்துகொள். உடலையும் அதன் அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பரத குலத்தொண்டரே, நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். இதுல என்ன சொல்றான்னா யாரு உடலை அறிகிறாளோ, யாரு ஆத்மா பரமாத்மா பகவான் ஜீவாத்மா எல்லாம் வந்து வேறு வேறு வெட்டத்தை அப்படின்னு நம்ம எல்லாம் கத்துக்கணும். அது ஆனா கற்க வேண்டாம், நம்ம வந்து கற்றுக்கணும். அப்புறம் செயலின் கலர் ஒவ்வொருலயும் அதுல வந்து 2 ஆத்மாக்கள் உடனே 2 ஆத்மா என்னன்னா ஜீவாத்மா பரமாத்மா. அதுக்கப்புறம் நம்ம பரமபுருஷான் பகவானே நம்மளோட பரமாத்மாவா இருக்காரு. அது வந்து ஒவ்வொரு உடலிலும் பரமாத்மாவாக வசிக்கிறேன்னு என்று கிருஷ்ணன் நம்மளுக்கு கூறுகிறார். அதனால நம்ம வந்து பகவத்கீதையை அடிப்படையா வச்சுண்டு யாரு அந்த களத்தை அறிகிறாளோ, நுண்ணியமா யாரு அடைகிறாளோ அவ வந்து ஞானத்தை வாழ்க்கை பெற முடியும். அது மாதிரி அதனால நம்ம என்னைக்குமே நம்ம எல்லாம் வந்து ஒவ்வொரு இதுலயும் நம்மளுக்கு வந்து பரமாத்மாவா இருக்கிறது யாரு, பரமபுருஷர் பகவான். அது என்னைக்குமே நம்ம வந்து நினைவச்சு வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி படிக்கிறேங்க. खुशिपीर बहुधा गीतम संतोपीर कविதை प्रकृत ब्रह्मसूत्र पदेश सैव ஏதுமத் பிரிவினிஷ்சிதை. செயல்களில் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இதை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணமூர்த்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. செயல்களில் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிகளாக பல்வேறு வேத நூல்களில் விரிவமாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரின் பதங்களின் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இதுல என்னன்னா, இந்த ஞானத்தை இவ விளக்குறா இல்லையா, அவள்தான் ஒரு மிகுந்த அதிகாரி யாரு? அது பரமபுருஷன் பகவானே தான் நம்மளுக்கு. இருந்தாலும் கற்றறிந்த பண்டிதர்களும் அதிகாரிகளும் என்னைக்குமே அவளை பிரமாணம் வாழ்ந்து என்னைக்குமே ஒரு வழக்கம் உண்டு. இது அதனால ஆத்மாவோட பரமாத்மாவுக்கு இருக்கிற ஒற்றுமையும் வேற்றுமையை பற்றி பிரமாணமாக அவளை ஏற்றிக்கொண்டு சாஸ்திரமான வேதாந்தங்களை அவ எப்படி மேற்கொள்ளபடி கிருஷ்ணர் அவளுக்கு எல்லாம் விளக்குகிறார். இதுல அதுக்கு நம்ம அதுல நிறைய ரிஷிகளை கூட உண்டு. இதெல்லாம் வேதாந்த சூத்திரி ஆசிரியாரு வியாசதேவர். அவர் எவ்வளவு பெரிய தெரியும் இல்ல, யார் வியாசதேவர்? மகாரிஷிகள் அவர் ஒருவர். அந்த இதுல வேதாந்த சூத்திரத்துல கூட இருமத்தன்மை சொல்லியிருக்காது. அதனால யார் அந்த வியாசரோட தந்தை யாரு? பராசரர். அவர் நிறைய அறநூல்களை எழுதியிருக்க. இதெல்லாம் அதனால நம்ம என்னைக்குமே இந்த வேதாந்த சூத்திரத்துல இதெல்லாம் இது பண்ணிட்டு நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம ஒழுங்கா இதெல்லாம் கட்டுப்பட நம்ம எல்லாம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. இதுல என்னெல்லாம் இருக்கு? ஞானமயம், பிராணமயம், அன்னமயம். இது 3 இருக்கு. ஞானமயம்னா மனோமயா, பிராணமயம்னா அன்னமயா. அன்னமயான்னு நம்மளோட டைஜஷன், பிராணம் நம்மளோட பிரீதிங், ஞானம் நம்மளோட எல்லாம் நாலேஜ், எல்லாம் அதெல்லாம் ஞானம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம டிசிப்ளின் செக்ஷன்ஸ் நம்மள எவ்வளவு கத்துக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஞானம் நம்மளுக்கு ஏறிண்டே இருக்கு. நம்ம கிட்ட ஆத்மா பரமாத்மா 2 இருக்கு. ஆத்மானா சோல், பரமாத்மா சூப்பர் சோல். பரமாத்மா யாரு? கிருஷ்ணர். அதனால அதெல்லாம் இது பண்ணிட்டு நம்ம இதுல எல்லாத்தையும் நாலேஜ் நல்லா இது பண்ணிட்டு நம்ம பிரீதிங் இதெல்லாம் நல்லா, அது நிறைய பிரீதிங்ல நம்மளுக்கு நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் கூட இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு நல்லா அதெல்லாம் நம்ம முன்னுக்கு நம்ம இதெல்லாம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஸ்லைடு. லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது லதா சந்திரஜி படிப்பாங்க. லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. பஞ்சபூதம் அகங்காரம் மாதாஜி அந்த ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. மகாபூதான் அகங்காரோ. ஓகே. மகாபூதான் அகங்கார புத்திரர் அவ்வக்தம் ஏவஷ இத்ரியாணி தைஷகம் ச பஞ்சசேஸ்திரிய கோஷாரா இச்சாத்வேஷ சகம் துகம் லங்காதேஷ் சேதனா திருதி ஏகச்சேஸ்திரம் சமானஷ சவிகாரம் உதாஸ்ருதம். பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன் பொருள்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமான செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் கொண்டு கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன்கள் பொருள்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் என்று அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. நம்மளுக்கு பஞ்சபூதம் தெரியும்னா நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், இது 5 மகாபூதம் ஆச்சு. அதுல அகங்காரம் புத்தி இயற்கையின் இதெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதுல மனது அதுலயும் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து என்னெல்லாம் இருக்கு? கண்கள் காதுகள் மூக்கு நாக்கு தோல் என்று 5 புலன்கள் கூட இருக்கு. அப்புறம் நம்ம புலன்களுக்கு அப்பால் என்ன இருக்கு? மனம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மனம் உள்ள இருக்கிற புலன் என்று கூட சொல்லலாம். ஆனா மொத்தம் 11 புலன்கள் நம்மளுக்கு இருக்கு. அதுல அப்புறம் வாசனை சுவை உருவம் தொடு உணர்வு ஒளி என்று 5 புலன்பொருள்கள் கூட இருக்கு. இதனால மொத்தம் எவ்வளவு நம்மளோடது? 24 மூலங்களை இணைந்து செய்களும் தான். அதுக்கு யாரு என்னன்னு சொல்றா? அதுதான் களன் என்று சொல்லப்படுகிறது. இந்த 24 விஷயங்களை பற்றி யாராவது ஆராய்ந்தானா அவளுக்கு அந்த செயலின் களத்தை பற்றி அவளுக்கு நன்னாவே புரிந்து கும்பிட முடியும். அதனால நமக்கு விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் எல்லாம் இருக்குல்ல. நம்மளுக்கு சரசமயம் நம்ம விருப்பு வருது வெறுப்பு வருது ஒருத்தருக்கு இருந்து.
நம்மளுக்கு இன்பம் வருது, துன்பம் வருது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் எல்லாமே இல்லாம சமமாக நம்ம வந்து கருதின வச்சுக்கோங்க. நம்ம லைஃப்ல நம்ம நன்னா இருக்க முடியும். எப்போது நம்ம இன்பம் சடசுமி வந்து ஆஃப் அண்ட் ஆன் இன்பம் வருது, சடசுமி துன்பம் வருது, அதெல்லாம் வச்சுட்டு துக்கம் வந்தாலே எல்லாம் கிருஷ்ணா உங்களுக்கு நான் அர்ப்பணம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன்னா அதுலேருந்து துக்கத்திலேருந்து நம்மளை வந்து வெளிப்படுக்கிறதுக்காக நிச்சயமா நம்மளுக்கு கிருஷ்ணர் வந்து நிச்சயமா நம்மளுக்கு வழிகாட்டுவார். அதனால எதுலயும் இது வந்து துக்காலையும் சாஸ்வதம் நம்ம இங்க வந்தாலே. அதனால அதெல்லாம் இது பண்ணாம எல்லாம் சமமாக பாவிச்சு நம்ம அதே மாதிரி நம்மளோட கடமையை நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் அந்த அகங்காரத்துல என்னன்னா பஞ்சபூதங்கள், அந்த அகங்காரம் என்னது ரொம்ப அகங்காரம் இருக்கவே கூடாது என்னைக்குமே. நம்ம அகங்காரம் இல்லாம என்னைக்குமே அடக்கமா பண்போட எல்லாத்தையும் நம்ம இருக்கணும். அது வந்து அது நம்ம குணநிலையே தெரியுது. அகங்காரம் வந்தாலே தமசோட இது வந்துடுறது, நம்மளுக்கு தம குணம் வந்துடுறது நம்மளுக்கு. அதனால என்னைக்குமே நம்ம இதெல்லாம் இருக்கு. அதனால இந்த 24 நம்ம ஒண்ணு எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு நம்ம வந்து நம்ம லைஃப் நம்ம இன்பம் துன்பம் எல்லாம் சமமா பாவிச்சு குளிர் வெயில் எல்லாத்தையும் சமமா பாவிச்சு நம்மளோட தினம் டே டு டே இதை நன்னா நம்மளோட கொண்டு போனோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அமானித்துவம், அதம்பித்வம், அஹிம்சா, சசாந்திர், ஆர்ஜவம், அசாரியோ பாசனம், சௌசம், ஸ்தைரியம், ஆத்ம வினிரக்ஷ, இந்திரியார் தேச வைராக்கியம், அனகாங்கிர ஏவச, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, துக்க தோஷனோர்தர்ஷனம், அசகதிர் அனபிஸ்வாங்க, புத்திர தாரா க்ஷுதிகசு, நித்யம் சம சித்துவத்வம், இஷ்டானி ஸ்டோபதிசு, மயி சானிய யோகனே, பக்திர் அவ்விய விசாரிணி, விவிக்த தேச சோத்விதம், அரதிர் ஜன சம்சாதி, அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம், தத்வ ஞானார்த்தம் தர்சனம், ஏதச் ஞானம் இதி புரோக்தம், அஞ்ஞானம் யத் அது அந்யதா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் இருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொது மக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றுதல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். நமஸ்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா நம்ம வந்து அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுயக்கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி, பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருப்பல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கபற்றி பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புவதல், பொதுமக்களிடம் விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தில் முக்கிய தத்துவ ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவரத்தை தவிர வேறு மற்றவை எல்லாம் அனைத்தும் அறியாமையே ஆகும். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லை, எப்பவுமே அடக்கமா இருக்கணும், கர்வமே படக்கூடாது, அஹிம்சையிலிருந்து வெளியில வரணும், பொறுமையாக இருக்கணும், வந்து எளிமையா இருக்கணும், சிம்பிளா இருக்கணும். அப்புறம் ஆன்மீக குருவை ஆன்மீக குரு நம்ம அணுகினோம். அதுக்கப்புறம் தூய்மையா இருக்கணும், தளரவே கூடாது, சுய கட்டுப்பாடு இருக்கணும். நம்ம வந்து புலநெகிழ்ச்சி இதுல இருந்து திறந்து விடணும். பொய் அகங்காரம் எல்லாம் இருக்கக்கூடாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்துட்டே இருக்கும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதுல இருந்து நம்ம துன்பத்தினிலிருந்து கவனித்தல். அப்புறம் குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். அப்புறம் வெறுப்பு இருக்கு சமநிலையா இருக்கணும். அப்புறம் பகவான் மேல என்னோட நீ களங்கற்ற பக்தியா இருங்கோ.
அப்புறம் தனிமை தனிமை இடங்கள்ல வந்து இவ இருக்கிற இடம் பிடிச்சிருக்கு. ஆனா அது வந்து இப்ப தனிமை எடுக்கிறதுலாம் முடியாத காரியம். அதுக்குதான் அவர் வந்து சைத்தன்ய இவர் நம்மளுக்கு சொல்றார், அது நம்ம நாமஸ்மரணம் பண்ணுங்கன்னு. வீட்லயே இருந்துட்டு ரொம்ப சிம்பிள், கஷ்டமே கிடையாது. முந்திலாம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், அதெல்லாம் இப்ப அவசியமே இல்லை. நாமஸ்மரணம் பண்ணுங்கோ தினம். எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணுங்கோ. நல்லா மனசுல ஒரு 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 இதா இல்லாம, அப்போ ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் இல்லாம நல்லா தூய்மையாக நல்லா வந்து ஒரு அப்போ ஒரு நம்மளுக்கு விசாரணை கொண்டு வராம மனசுல அது மாதிரி நீங்க நாமஸ்மரணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுதான் எல்லாத்தையும் இருக்கிறது ஞானம். இது வந்து பாக்கி எல்லாமே அறியாமையா தான் இருக்குது. அதனால இதுல வந்து நீங்க வந்து என்னைக்குமே வந்து சிம்பிளா இருங்கோ. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணினேன்னா உங்களுக்கு இதுல இருந்து நல்ல பக்குவ நிலைக்கு நீங்க வருவேன். இதெல்லாம் நீங்க இந்த ஞானமயா, அன்னமயா, பிராணமயா எல்லாம் அந்த லெவல் செகண்ட்ல வந்தா இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி தருவோம். இது கொஞ்சம் இந்த 1 மணி நேரத்துல எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றது கஷ்டம். அதனால இது முடிஞ்சோடனே எல்லா லெவல் 2ல வந்தா அதெல்லாம் டீட்டெயிலா எல்லாம் நல்லா ஒவ்வொரு நாள் 2 3 ஸ்லோகம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா உங்களுக்கு இன்னும் நல்லா டீப்பா போவேன் பகவத்கீதை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மரகதவல்லி மாதாஜி படிங்க மாதாஜி. மரகதவல்லி மாதாஜி. சரி, மதனா மாதாஜி படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மரகதவல்லி மாதாஜி படிங்க. மரகதவல்லி மாதாஜி மட்டும் படிங்க மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் எப்போ படிக்கிறது? தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அதை அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளங்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிராமன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சோப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதான இது ஜட உலகின் காரணமாக மற்ற விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விடுகின்றன. அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் நீ இந்த அமிர்தத்தை சுவைக்கிறியோ இல்லாட்டா நான் வந்து அந்த என்னெல்லாம் அறியப்படுகிறேன் நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அது வந்து நீங்க வந்து ஆரம்பமும் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று இத கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஜட உலகிலிருந்து எல்லாமே அப்பாறப்பட்டது. இந்த கடவுள் பரமாத்மார்க இருக்கிறதா இருக்கான்னு எல்லாம் நம்மளுக்கு வேத இலக்கியத்திலையும் எல்லாம் சொல்லியிருக்கு. அது வந்து நம்ம அதனால முக்கணிகளிலே எஜமானர்களா இருக்கிறது முழுமுதற் கடவுளே தான். கிருத்தியில் கூட இது சொல்லி இருக்கிறது. அது வந்து இது வந்து சைத்தன்ய பிரபுவோட இதுல கூட போதனைகளை கூட இது உறுதிப்பட்டிருக்கா. இது வந்து பிரம்மனை பற்றி இந்த வந்து ஸ்லோகத்துல கூட நிறைய விவரங்கள் ஜீவாத்மா பற்றி தான் சொல்றோம். பிரம்மன் என்று வந்து ஒரு சோல் வந்து என்ன ஆகுதுன்னா உயிர் வாழ்வியை பற்றி தான் இதெல்லாம் கூறப்படுகிறது. அதுல வந்து விஞ்ஞான பிரம்மா ஆனந்த பிரம்மா அல்ல என்று நம்மளாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனந்த பிரம்மானா நம்ம வந்து பரம பிரம்மனை முதல் கடவுளாக நம்மளாம் கூறுகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மதனா மாதாஜி இருக்கீங்களா மாதாஜி? மதனா மாதாஜி. சரி, அவங்களுக்கு அடுத்தது யார் இருக்கீங்க? பவானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். ஹரே கிருஷ்ணா. இது நேற்கே சொல்லிட்டோம் இல்லையா மாதாஜி? நம்ம இப்பதான் சொன்னோம் இல்லையா 13.13. ஓகே, 15th படிச்சிருங்க மாதாஜி. பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15th ஸ்லோகம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. எல்லா உயிர் வாழ்களையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றவற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா புலன்களின் மூல காரணமே பரமாத்மாவே. இருப்பினும் அவரோட புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழியங்களையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றவராக உள்ளார்.
ஆனால் அவர் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே தான் எஜமானர். இந்த புலன்கள் எல்லாமே யார் மூல காரணம்? யாரு? பரமாத்மா தான். அவருக்கு அவர்கிட்ட புலன்கள் இருக்கா? கிடையாது. அவர் தான் எல்லா உயிர்காழிகளும் பரமாத்திர அவர் தான். அவர் பற்றற்களாதானே இருக்காரு. அவருக்கு பற்று இருக்கா எங்கேயாவது? ஒண்ணுமே அவர் கிடையாது. நம்ம ஜட உலகத்துல இருக்காருன்னா எல்லாரும் பற்று இருக்கிறவா இந்த பௌதிக உலகத்திலேயே நம்ம திருப்பி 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 திருப்பியும் சைக்கிள் மாதிரி சுழண்டுட்டே இருக்கும் எப்போதும். அதனால என்ன ஆகுது? இந்த பௌதிக உலகத்துல நீங்க சுத்திண்டே இருந்தே வச்சுங்கோ, அப்புறம் உங்களுக்கு ஆத்மா முக்தி அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பௌதிக இதுலேருந்து நம்ம வெளிப்பட முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நாமஸ்மரணம் பண்ண முடியுமோ அத்தனை நம்மளுக்கு பக்குவமும் ஜாஸ்தியாயிட்டு வரும். நம்ம நாளுக்கு நாளா நம்மளுக்கு இதுல இருந்து பௌதிக உலகத்துல இருந்து இந்த சுக துக்கத்துல இருந்து இதுல இருந்து நம்ம கொஞ்சம் அப்பாற்பட்டவரால் நம்ம இருப்போம். நம்ம அது மாதிரி அவர் இயற்கை குணங்கள் கூட அப்பாற்பட்டவர் தான். ஆனா அவர் யாரு எஜமானர்? இந்த ஜடையும் இருக்கிறதுக்கு எல்லா குணங்களுக்கும் கடவுள் தான், கிருஷ்ணர் தான் எஜமானர். அதே கிருஷ்ண மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி. ரமணி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஹிரந்தச்ச பூதானாம் அச்சரம் சரமேவ ச சூஷ்மத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகேஷ தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளும் அவர் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவனை மற்றும் அசையாதத்திலுமே இருக்கிறார். அவர் சூட்சமானவர் என்பதால் ஜடபுலன்களை வலிமையினால் காண்பதற்கோ அறிவதற்கோ அவர் எல்லாத்திலையும் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகில் உள்ளார். இதுல என்ன சொல்லியிருக்கானா, இந்த இதுல பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளுக்கும் உள்ளும் புள்ளும் இருக்கிறார். அவர் அசைவனை அசையதுல கூட அவர் இருக்கார். அவர் ரொம்ப சூட்சமானவர். இந்த எல்லாம் இந்த ஜடன் புடல்களுக்கு எல்லாமே அப்பாற்பட்டவர். அதுதான் தான் அவர் ரொம்ப தொலைவிலையும் இருக்கார், நம்மளுக்கு கிட்டக்கையும் இருக்கார் அவர். அதே மாதிரி ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்கும் உள்ளும் புறமும் யார் இருக்கார்? புருஷ நாராயணா இருக்கார். அது வேத இலக்கத்திலிருந்து நம்ம புரிஞ்சுப்போம். இதெல்லாம் இந்த வேத இலக்கத்திற்கு நம்ம அதனால என்னன்னா, அவர் எப்போது தெய்வீக ஆனந்தத்திலே இருக்கிறதுனால அவர் தன்னோட வைபவங்கள் எல்லாம் அனுபவிக்கின்றார். அதனால நம்மளுக்கு அதெல்லாம் ஜட உலகில இருக்காளுக்கு புரியவே முடியாது. ஏன்னா நம்ம ஜடன் புலன்களையே வச்சுட்டு இருக்கோம். அவளை பகவானை நம்மளுக்கு புரிந்து கொள்ளவோ இல்லாட்டா அது முடியவே முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக நம்மளோட மனசையும் புலன்களையும் பக்தி தொண்டில் எல்லாம் நம்ம கிருஷ்ணா உணர்வை பயிற்சி செய்து நம்மளை தூய்மைப்படுத்தி அவரை அவரால இடைவிடமால காணவும் முடியும். அது இந்த இறைவனுடைய எப்ப நம்ம பிரேமையை நம்ம விருத்தி பண்ணிக்கிறோமோ, அவர் அவரோட பக்தன் இது அவரை காண இடம் பிரம்ம சமீதியில கூட நம்மளுக்கு சொல்லியிருக்கா இதெல்லாம். அதனால நம்ம பக்தி இதுல ஒண்ணு நம்மளுக்கு என்ன சொல்யூஷன் தான் பௌதிக உலகாராளுக்கு இது மாதிரி நம்ம அவரை நம்ம பகவான பக்தி துண்டினால மட்டுமே தான் அவரால நம்மளால புரிஞ்சும் கொள்ள முடியும். அவர் இது நம்மளுக்கு பகவத்கீதையில நம்ம ஏற்கனவே 11.54 பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சசிபிரியா மாதாஜி அந்த இத படிச்சிடுறீங்களா மாதாஜி? சசிபிரியா. ஓகே. உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கும் வெளியேயும் உள்ளேயும் உள்ளது, நகரும் மற்றும் அசையாதது. அவர் நுட்பமானவர் என்பதால் அவர் பார்க்க அல்லது தெரிந்து கொள்ள பொருள் புலங்களின் சக்திக்கு அப்பாற்பட்டவர். தொலைவில் இருந்தாலும் வெகு தொலைவில் இருந்தாலும் அவர் அனைவருக்கும் அருகில் இருக்கிறார். உயர்ந்த சக்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களும் அவர் வெளியிலயும் இருக்கார், உள்ளுக்குள்ள இருக்கார். அவர் நகரத்திலையும் அசையாதத்திலையும் அசைந்ததுலயும் இருக்கார். அவர் ரொம்ப நுட்பமானவர். அவரை பார்க்க அல்ல தெரிந்து கொள்ள புலன்களுக்கு சக்தியோட நம்மள அப்பாற்பட்டவர். அதனால
தொலைவில் இருந்தாலும் அவர் வெகு தொலைவில் இருந்தா கூட அவர் வந்து எல்லார்கிட்டயும் கிட்டக்குதான் இருக்கார். ஆனா நம்ம வந்து இந்த பக்தியோட நம்ம எப்படி அவர்கிட்ட அப்ரோச் பண்றோமோ அது மாதிரிதான் அவரும் நம்ம கிட்ட பக்தி தோண்ட நம்ம நம்மளுக்கு அவருக்கு இது பண்ணினோம்னா நம்ம வந்து அவரே நம்ம கிட்ட வருவார். அதுக்கு என்னன்னா இந்த பௌதிக இதுல இருந்து நம்ம வெளிப்பட்டாதான் நம்ம வந்து பக்தியோட இதுல போக முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பக்தியோட தொண்டு செய்யறீரோ அவரை, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அவரை நினைக்கிறீரோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவனோட நாமஸ்மரணம் பண்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லாம் இந்த நம்ம 24 குணம் பார்த்தோம் இல்லையா இப்போ, அதுலேருந்து வெளிப்பட்டு எல்லாம் இந்த நல்ல குணங்கள்லாம் நம்ம வச்சோமோ அதேதான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இது. அதுதான் நம்மளுக்கு ஸ்டேர் கேஸ் மாதிரி படிப்படியா நம்ம கடமையை மட்டும் பண்ணிட்டு பலனை எதிர்பார்க்காம அது மாதிரி இருந்தாதான் நம்ம கடவுளை வந்து நம்ம கிட்ட அவர்கிட்ட அது ரொம்ப கஷ்டம் இது. ஆனா நம்ம வந்து பிரயத்னம் பண்ணா எந்த பிரயத்னம் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து நிச்சயமா அதோட நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு சவிதா மாதாஜி படிங்க மாதாஜி. சவிதா மாதாஜி. சாந்தி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி. சோலை மாதாஜி. हरे कृष्ण माताजी। படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ज्योति साम अभिदच ज्योति देश तमशः परम उच्यते ज्ञानम ज्ञेशम ज्ञानगम्यम ஸ்ருதி சர்வஸ்ய விஷ்டிதம்। பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. மாதாஜி. என்னெல்லாம் பிரகாசிக்கிறதோ அந்த பொருட்கள் எல்லாமே அவர் தான் காரணம். அவர் தான் ஜடத்திற்கும் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவர், தோன்றாதவராக அவர் இருக்கிறார். அவரே அறிவாகவும் அறியப்பட்டு ஒரு பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் இருக்கார். அவர் வந்து ஒவ்வொருடைய இதயத்தின் வீற்றுள்ளார். இது பாருங்க, இப்போ நம்ம சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாமே பிரகாசிக்கும் பொருட்கள். எல்லாருடைய ஒளி இருப்பது யாரு? எதனால நம்மளுக்கு தெரியறது? பரமபுருஷன் பரமாத்மாவே தான். அவர் வந்து அதனால்தான் பரமபுருஷன் இதுதான் தேஜஸ்வி காரணத்தினாலதான் நம்ம ஆன்மீக உலகத்துல கூட ஆனா ஆன்மீக உலகத்துல சூரியனும் அவசியம் இல்லை, சந்திரனும் அவசியம் இல்லை என்று நம்ம இதுல இருந்து நம்மளுக்கு தெரிய வருது. நம்ம வேத இலக்கியத்திலேருந்து நம்ம தெரிகிறோம். இந்த ஜட உலகம் என்னன்னா ஒரு வந்து பகவானுடைய தெய்வீக ஒளியமான இந்த பிரம்ம ஜோதி இருக்கு பாருங்க, மகா தத்துவா என்று இதுல வந்து பௌதிக மூலக்களாக சொல்லப்படுகிறது. அதனால வந்து நம்ம ஜட உலகில வந்து சூரியன் சந்திரன் மின்சாரம் நம்மளுக்கு இல்லாம அது நம்மனால இருக்கவே முடியாது. ஆனா ஆன்மீக உலகில இதெல்லாம் ஒண்ணுமே அவசியமே கிடையாது. அவர் தான் பிரகாசிக்கும் ஜோதியினால் அனைத்துக்கும் எல்லாம் பிரகாசமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேத இலக்கியத்தில் நம்மளுக்கு தெளிவாக சொல்லியிருக்கா. இதுலதான் அது வந்து வந்து ஆன்மீக உலகம் ரொம்ப தொலைவில் இருக்கு. ஆனா வந்து அதுவும் சொல்லியிருக்கா அதுல வந்து அவரோட ஞானம் எப்படி ரொம்ப திவ்யமானது. பிரம்மன் வந்து திவ்ய ஞானத்துல களஞ்சியமே என்று வேத இலக்கியத்துல கூட சொல்லியிருக்கா. அது வந்து ஒவ்வொரு அந்த ஆன்மீக உலகத்திற்கு வந்து யாரு ஆவலோட இருக்காளோ ஒவ்வொரு அவளோட இதயத்திலும் இருக்கிற பரமாத்மா மூலமாக அவளுக்கு ஞானமும் கொடுக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி இப்ப படிச்சிருங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகமும் படிக்கவா மாதாஜி? ஆமா மாதாஜி, ஸ்லோகமும் வாசிச்சுட்டு டிரான்ஸ்லேஷனும் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் ஷோக்தம் சமாசதக மத் பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பா வாயோபவத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், க்ஷேத்ர அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து இதுல என்ன தெரியுதுன்னா நம்மளோட செயல்களின் களன், உடல், கஷேத்திர அறிவு, ஞானம் என்று பொருள், நியாயம் ஆகியவற்றை சுருக்கமாக என்னால சொன்னேன். நான் விவரித்தேன் உங்களுக்கு. என்னோட பக்தர்கள் வந்து இதெல்லாம் முழுந்தியா புரிந்துண்டா கூட என்னை வந்து இயற்கையை அவ வந்து அடைய முடியுங்கிறார். இது என்னன்னா இதுல 3 விஷயங்கள் இருக்கு. செயல்களின் களம், புரிந்து கொள்வதற்கான வழிமுறை, மற்றும் ஆத்மாவும் பரமாத்மாவும் களங்கமற்ற பக்தர்கள்
என்ற 3 விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நன்னா புரிஞ்சு கொள்ளணும் இது. அதனாலதான் பகவத்கீதா வந்து பலனை வந்து பக்தர்களுக்குள்ள கொடுக்கும். அவர்களே தான் முதல் இலக்கமான முழுமுதல் உடை கிருஷ்ணரின் இயற்கை. அப்பதான் அவளுக்கு அடைய முடியும். வேறு விதமான சொன்னால்னா பக்தர்கள் வந்து பகவத்கீதாலே நன்னா புரிஞ்சுட்டா வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம வந்து நம்மளுக்கு விரும்பும் பலன் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நிச்சயமா அடைய முடியும். பகவத்கீதை ஒரு நாள்ல படிச்சா புரியாது. படிக்க சொல்ல சொல்ல நம்மளோட ஆன்மீக குருவா இருக்கட்டும், நம்ம சிக்ஷா குருவாகட்டும், அவட்ட கேட்கதான் நம்ம இதுல இருந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒண்ணா புதுசா நம்ம நிறைய கத்துக்கிறோம். அதனால ஒரு தடவை பகவத்கீதா படிச்சுட்டோம் அப்படி இல்லாம படிக்க அது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். இதுல இருந்து நம்ம நிறைய கத்துப்போம். நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்ட போறதுக்கு நம்மளுக்கு இது வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். அதனால எல்லாரும் பகவத்கீதாவை எல்லாரும் படிச்சுட்டு இது மாதிரி லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6க்கு முன்னேறி வரணும்னு என்னோட தாழ்மையோட வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஓகே மாதாஜி. இது விளக்கம் மட்டும் படிக்கவா மாதாஜி? தப்பா படிச்சாலும் பரவாயில்ல மாதாஜி, ட்ரை பண்ணுங்க. பிரகிருதம் புருஷம் சைவ வித்யானதி உபாவ் அபி விகாராம்ஷ ஷ குணம்ஷ சைவ விக்தி பிரகுதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழினங்களும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இதுல என்ன சொல்லியிருக்கான்னா, ஜீவாத்மா பரமாத்மாவை பத்தி நம்மளுக்கு வந்து எப்படின்னா, நம்மளுக்கு அறிவை கொடுத்த இந்த உடல் செயல்களின் களம் என்று உடல்களை அறிவுகளை பற்றி ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி நம்ம இதனால அறிய முடிகிறது. இதன செயல்கள் என்னன்னா, நம்மளோட உடல் இருக்கு பாருங்க, ஜடம் இருக்குல்லான்னு ஆனது. அது நம்மளுக்கு உடல் கொடுத்து அந்த உடலின் செயல்களை எல்லாம் அனுபவத்துக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஆத்மா புருஷா அல்லது ஜீவாத்மா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதுல இருந்து அறிபவர்கள் யார் இருக்கார், அது வந்து மற்றொரு பரமாத்மா. அப்ப அது வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பரம புருஷனும் வெவ்வேறு தோன்றுகளையும் நம்மளுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதனால நம்மளோட ஜீவாத்மா என்ற என்ன சக்தி என்னன்னா, ஒரு சக்தியின் பிரிவில்ல, பரமாத்மாவும் அவரது சுய விரவு என்று பிறவில்ல இருக்கிறார். அதனால வந்து ஜட இயற்கை ஜீவாத்மாவும் ரெண்டுமே எல்லாமே நித்தியமானவைதான். அதனால அது படைப்புக்கு முன்னு இருந்தது. ஜட தோற்றமானது பகவானோட சக்தியிலிருந்து உண்டானது. அதனால வந்து உயிர்வாழிகள் வந்து உயர் சக்தியை கொண்டு இருக்கிறவர்கள். ஆனா உயிர்வாழிகள் கூட ஜட இயற்கை என்று இருந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே இருந்தவை. அந்த ஜட இயற்கையானது பரமபுருஷ பகவான் மகாவிஷ்ணு நைட்டிருந்து தேவைப்படும் போது மகா தத்துவன் உதவியுடன் தோன்றிக்க விடப்படுகிறது. அதனால அவர்கள் எல்லாம் கட்டுண்ட இருக்கிறார். நம்ம ஜட இதுல இருக்கிற எல்லாமே கட்டுண்ட இருக்க. ஆனா பரமபுருஷன் வந்து அவ பிடிக்க அவள் தோன்றாதுக்கு அவ விரும்புகிறது இல்லை. அதனால அவ வந்து ஆன்மீகத்திற்கு நுழைய அவளுக்கு அனுபவிக்கப்படலை. அதனால நம்ம ஜீவாத்மா என்னன்னா, என்னைக்குமே ஒண்ணுமே எக்ஸ்பெக்ட் இல்லாம, பலன் எதிர்பார்க்க இல்லாம, நம்ம வந்து அகங்காரம் இல்லாம, நம்ம வந்து மனசுல வந்து சுத்த மனசுல கல்மிஷம் இல்லாம, மனசுல அழுக்கு இல்லாம, நம்ம நல்லா பியூரா பகவான நம்ம வந்து பியூர் டிவோட்டியா நம்ம சேவை பண்ணணும் பகவானுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. யோகேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. யோகேஸ்வரி மாதாஜி. சரி, அஞ்சனா மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. ஸ்லோகன் படிக்கணுமா மாதாஜி? ஆமா மாதாஜி. ஆமா படிங்க மாதாஜி. காரிய காரண கர்த்ராவதே பக்ருத் உஸ்த்யா புருஷகணம் எல்லா செயல்களுக்கும் விளைவுகளும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களில் உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகின்றது.
நேச்சர் தான் ஹரே எல்லாமே கிருஷ்ண காரணமா சொல்றாங்க மாதாஜி. ஆமா, தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்றேன்னா, நம்ம உயிர் வாழிகளை மத்தியில உடல் பிறப்பு புலன்களும் அந்த தோற்றங்களை ஜட இயற்கையே காரணம். 84 லட்சம் வேறு நம்மளுக்கு உயிரினங்கள் இருக்கிறது. இது எல்லாம் இந்த ஜட இயற்கன் படைப்புக்காக இருக்கணும். இது ஒரு உடலிலே இல்லாட்ட ஒரு வாழும் பிறப்புக்கு யார் உயிர் வாழிகள் இருக்காளோ அவ நிறைய புலனின்பங்களிலே இந்த உடல்களை அவளுக்கு எழுப்புகிறது. அது ஆஹ் அவ அதனால நிறைய இன்பம் துன்பங்களும் அவள்லாம் அதெல்லாம் அனுபவிக்கிறா. அதனால ஜட இன்பங்களை அதனால நம்ம நம்ம இதுல நம்மளுக்கு ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆனா அது உண்மையான நிலை என்னன்னா, நம்ம நம்மளோட உடம்ப ஜட இயற்கையால ஆதிக்கம் சொல்வதற்காது அதோட இச்சையெல்லாம் நம்ம ஜட உலகில இருக்கோம் நம்ம. அதனால ஆனா அந்த ஜட உலகம் இருக்கிறது நம்ம ஆன்மீக உலகம் அப்படிப்பட்டு கிடையவே கிடையாது. அது ஆன்மீக உலகம் தூய்மையானது. அதனால நம்மளுக்கு ஜட உலகத்தில் நம்மளுக்கு இன்பங்கள் உடலுக்கு சேர்ப்பதற்காக நிறைய பாடு கொண்டு இருக்கோம். அதுக்காக நம்ம புலன்களையும் பூர்த்தி செய்வதற்காக உடல்கள் கருவிகியாகவும் புலன்களை மொத்த எல்லாம் பார்த்தனால நம்ம இதெல்லாம் நம்ம இப்படி இது பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக எக்கச்சக்கமா சம்பாதிச்சு ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு இது, அப்புறம் நாள் ஃபுல்லா எல்லாத்தையும் வேலையே பண்ணிட்டு ராத்திரி அப்புறம் தூங்கிட்டு அப்புறம் புலனின்பங்கள் இதுல இருந்துட்டு திருப்பி அடுத்த நாள் ஓடிட்டு அதே மாதிரி ஒரு மெக்கானிக்கல் லைஃபாவே போயிட்டு இருக்கோம். அதனால நீங்க வேலையும் பண்ணுங்க, அதுக்காக கடவுளுக்காகவும் டைமா ஒதுக்குங்க. அது கடவுளுக்கு ஏற்றோம்னா நீங்க இந்த இதுல துன்பம் இதுல என்ன இருக்கு, திருப்பி திருப்பி வருவோம். துன்பம் இன்பம் இருக்கும். இன்பம் வந்தா ஒரு பணம் வந்தா கொஞ்சம் சந்தோஷமா, திருப்பி அங்க துன்பம் வந்தா பாஸ் கத்துவாரு, இந்த வேலை பண்ணலையா அந்த வேலை பண்ணலையான்னு. இது வீட்டுல வந்தா இதே மாதிரி இல்லாம நம்ம பகவானுக்காக கொஞ்சம் டைம் நம்ம கொஞ்சம் ஒதுக்கினோம் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு எவ்வளவு சம்பாதிக்கணுமோ அதை கொஞ்சம் எவ்வளவு உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சோன்னா நீங்க இதுல இருந்து நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து நம்ம ஆன்மீக உலகத்திற்கு போறதுக்காக நம்ம நம்ம படிப்படியாக நம்ம போய் சேர்றதுக்கு நம்ம பிரயத்னம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்கதே பிரகிருதி சான் குணான் காரணம் குணசங்கே சத் அசத் யோனி ஜன்மஷு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம ஜட இயற்கையில உயிர் வாழி என்ன பண்ணுகிறது, இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டும் வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இதனால என்ன ஆகுது, ஜட இயற்கையின் தொடர்பினால் எல்லாம் பல்வேறு இனங்களில் அவர் நன்மை தீமைகளை சந்திக்கிறார். என்ன ஆகுதுன்னா நம்ம என்ன பண்றோம், இந்த ஜட இயற்கையில 3 குணங்கள் இருக்கு, சத்துவம் ரஜஸ் தமஸ். இந்த 3 குணங்கள்லயும் நம்ம இருந்ததுனால சத்துவங்கிறது நம்ம அதுதான் நம்ம சுத்த சத்துவத்துக்கு போனோம். ஆக்சுவலா சத்துவங்கிறது குட்னஸ். ரஜஸ் நம்ம எப்போதும் சம்பாதிச்சுட்டு எப்போதும் நம்ம இந்த கார் வாங்கலாமா அந்த கார் வாங்கலாமா, இந்த வீடு வாங்கியாச்சு இன்னொரு வீடு வாங்கணுமா, அதே மாதிரி மென்டாலிட்டியா ஒரு மிஷின் மாதிரி ஒரு நம்ம லைஃபை லீட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இன்னும் அதுல துக்கமும் வரும் இன்பம் வரும். சில சமயம் பிசினஸ் போகும், சில சமயம் பிசினஸ் வந்துடும், சில சமயம் பணம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. இன்பம் துன்பம் நம்ம சூழ்நிலையே இருந்துட்டு ஒரு மன சமாதானம் இல்லாம ஒரே ஒரு மனசுல ஒரு டிஸ்டர்பன்ஸு, ஒரு எப்போதும் இதுலயே நம்ம சூழ்ந்துட்டு இருக்குமே அப்படிலாம் தோன்றுது. அதனால அது இதெல்லாம் ஜட இயற்கையினோட தொடர்பாக ஏற்படுகிறது. அது அவன் நிறைய அதுல நன்மை தீமை தான் சந்திக்கிறான். அதுவே நீங்க இருக்கிறத சமாதானமா வச்சுட்டு இருக்கிற ஐயோ நம்ம பணம் இவ்வளவு கடிச்சிட்டா போரும், இனிமே நம்ம அந்த பணத்துக்கு பின்னால போவே வேண்டாம். லக்ஷ்மி நம்ம என்னைக்குமே சொல்வார், சஞ்சலம் சொல்வார் இல்லையா, சஞ்சல் தானே சொல்வார். எப்போதும் கையில வரும், சசுமே போயிடும், அது எப்போ வருமோ எப்போ வருதா தெரியும். அதுலயே நீங்க கடவுளோட இது பண்ணி கொஞ்சம் கடவுளுக்காக கொஞ்சம் உங்களோட டைமை ஒதுக்கி எப்போதுமே நம்ம பின்னாலேயே ஓடிண்டு எப்போதும் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குழந்தைக்கு இது பண்ணணும், அத்தை பண்ணணும் அந்த ஆசையே வளர்த்துட்டே போனாலே அதுல நம்ம ஆசை சில விஷயம் ஆளன்னா அது நம்ம மனசு துக்கமாயிடும். அது மனசு துக்கமானா திருப்பியும் இதே யோஜனை இதேதான். அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் ஆன்மீகத்திலயும் நம்ம கொஞ்சோண்டு
இது பண்ணி பகவானை நினைச்சுட்டாலே நம்மளுக்கு வந்து இது பாருங்க, நம்ம என்னைக்குமே பர்த் அண்ட் டெத்ல இப்படி நீங்க இந்த சைக்கிள்ல போயிட்டே இருந்தா பர்த் அண்ட் டெத் இருந்துட்டே இருக்கும். நீங்க இப்படியே பொருளாதாரத்திலேயே இந்த மெட்டீரியல் வேர்ல்டே இருந்தானா திருப்பியும் இதையே யோசிச்சுட்டு நம்ம ஒரு நல்ல காரியமும் பண்ண முடியாது. நம்ம திருப்பியும் பர்த் அண்ட் டெத் திருப்பி பர்த், இன்னொரு உலகத்துக்கு வருவோம். அது ஒரு நெவர் எண்டிங் ஒரு இதாயிடும் நம்மளோட லைஃப். அது இல்லாம நம்ம வந்து நம்ம வந்து பகவானை பத்தி நினைச்சாலே நம்ம இதுல இருந்து வெளிப்பட்டு நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி. அப்புறம் நம்ம வந்து இதுல இருந்து என்ன பண்ணா நம்ம ஆன்மீக குரு நம்ம வந்து இருக்கிற குருவோட நம்மளுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இப்ப நல்ல நல்ல மனசை யோசிச்சு நல்ல விதத்துல நம்மளோட மனசை கொண்டு போனாலே நம்ம இதுல இருந்து பர்த் அண்ட் டெத்ல இருந்து எப்படி வெளியில வருவோம். டிரான்ஸ்மிகிரேஷன் ஆஃப் த பாடி தானே போயிட்டு இருக்கு. இதுல என்ன லாபம், நம்ம என்ன இதுல நம்ம வந்து அச்சீவ் பண்ண போறோம்? அது இல்லாம நம்ம வந்து எப்படி நம்ம புண்ணியம் செயல்கள் பண்ணா நம்ம இதுல இருந்து எப்படி வெளிப்படுவோம், இதே மாதிரி யோசிச்சு இந்த மாதிரி நிறைய ஒரு நாள் ஒரு ரவுண்டு, 2 ரவுண்டு, 3 ரவுண்டு, 4 ரவுண்டு கொஞ்சம் கோவிலுக்கு போய் சேவை பண்ணி குருவோட என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, நம்ம பிரபுபாதா எவ்வளவு சொல்லியிருக்காரு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி, அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு எவ்வளவு சொல்லியிருக்காரு, ஹரிதாஸ் தாக்கூரை பத்தி கேட்டிருப்பேன் நீங்க. அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் அவர் வந்து ஹரிநாம ஜபம் பண்ணுவார் அவர். அதே மாதிரி அதெல்லாம் முடியாது நம்மளுக்கு இந்த காலத்துல, எவ்வளவு முடியுமோ உங்களுக்காக அதுலயே மனசை லயித்து நல்ல சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பகவானோட லோட்டஸ் ஃபீட்டை வந்து சரண்டர் ஆகி பகவானே நினைச்சுட்டு நம்ம இது பண்ணும்போது, நம்ம சாண்ட் பண்ணும்போது ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் அட்டென்ஷன் எல்லாம் ஃபுல்லா நினைச்சுட்டு நம்ம பகவான் ஸ்மரணம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். உபஸ்டானு மந்தாச்ச வர்தா போக்தா மகேஸ்வரக பரமாத்மாத்மேதி சாப்யுக்தோ தேகோ அஸ்மின் புருஷ பிரகக. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றனர், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன் பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என அறியப்படுவரும் அவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலின் மற்றவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன் பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர் பரமாத்மா என்று அறியப்படுவரே அவரே. இதுல வந்து ஒவ்வொரு உடலிலும் வேறு யாராவது இருக்கிறார். அவர் யாரு? அவர் தான் நம்மளோட பரமாத்மா. அவர் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே நம்மளுக்கு இறைவன், அவரே நம்மளோட பரம உரிமையாளர், அவரே நம்மளுக்கு எல்லா அனுமதி வழங்குவர் என்று அவர் யாரு? அவர் பரமாத்மா. அது வந்து பரமாத்மா வந்து பரம புருஷனோட பிரதிநிதி இங்க சொல்லியிருக்கு. இதுல ஒரு வந்து இது வந்து பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் ஒண்ணு வேறுபாடு கிடையாது என்று எல்லாம் நினைக்கிறா. ஆனா இதை வந்து தெளிவுபடுத்தணும்னா ஒவ்வொரு உடலிலும் பரமாத்மாவாக பிரதிநிதியாக இருக்கார் அவர். அது யாரு? அது வந்து நம்மளுக்கு இறைவன் பகவான். அவர் வந்து ஜீவாத்மால இருந்து அவர் வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். அவர் யாரு? அவர் வந்து ரொம்ப தெய்வீகமானவர். அப்புறம் ஒரு இதுல ஜீவாத்மா வந்து ஒரு குறிப்பிட்ட களத்தின்ல செயல்கள் எல்லாம் அனுபவிக்கிறான். ஆனா பரமாத்மா என்ன? எல்லைக்கு உட்பட்ட அனுபவங்களா இருந்துன்னு உடல்களின் செயல்களும் பங்கு கொள்வதற்கு அவர் வந்து இருக்கிறது இல்லை. மாறாக அவர் வந்து சாட்சியாக மேற்பார்வை இருக்கிறாவும் அனுபவிப்பவளாகவும் இருக்கிறார். அது யாரு? அவர் தான் பரமாத்மா. அது ஆத்மா இல்லை. ஆத்மாங்கிறது சோல், பரமாத்மாங்கிறது சூப்பர் சோல். அவர் இருந்தும் அவர் ரொம்ப தெய்வீகமானவர். அவர் இதுல பரமாத்மா வந்து என் கால்களும் கைகளும் எல்லா இடத்துலயும் பரவின்னு இருக்கிறது. ஆனா ஜீவாத்மா அப்படி கிடையாது. பரமாத்மா தான் நம்மளுக்கு முழு முதற் கடவுள். இந்த ஜட இன்பத்தை யாரும் விரும்புகிறாளோ அப்ப வந்து அவதான் ஜீவாத்மன் ஆசைகளுக்கு அனுபவிக்கிறதுக்காகவே அவர் உள்ளுக்குள்ள அவர் இருக்கார். அவரோட பரமாத்மாவோட அனுமதி இல்லாம ஜீவாத்மாவுக்கு ஒன்னும் செய்யவே முடியாது. அவர் தான் நம்ம வந்து அவரோட சர்வெண்ட். தாசோன தாசா தாசோன தாசா தாசோன தாசா நம்ம அவரோட இது. அவர் தான் எல்லாம். அவர் கையில தான் எல்லாம் ஃபுல்லா இருக்கு. அவர் எப்படி சொல்றாரோ அதே மாதிரிதான் நம்மளுக்கு எல்லாம். நம்ம வந்து கடவுளுக்கும் நம்ம வந்து
கம்பேரே பண்ண முடியாது. அவர் வந்து நம்மளுக்கு நம்ம அவரோட தாசனதாசன் அவருக்கு நம்ம வந்து சர்வெண்ட் தான் நம்ம அதுதான் அவர் தான் எல்லாம் ஃபுல்லா பகவான் தான் எல்லாம் நம்மளுக்கு வந்து ஆட்சி அளிக்கிற அவர் தான். அதனால ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுமித்ரா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? நெக்ஸ்ட் ஸ்லோகம் 24th ஸ்லோகம். படிக்கிறேன். யஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணை சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூதோபி ஜாயதே. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த யார் ஜட இருக்கல உருவாழிகள் எல்லாம் இருக்காளோ அவரோட உறவு வந்து எல்லாருக்கும் இந்த தத்துவத்தை எல்லாம் யார் புரிந்து கொள்ளாரோ அவ வந்து நிச்சயமா முக்தி அடைகிறார். இப்போ வந்து தற்போதைய நிலையம் என்ன இருந்தாலும் சரி, அவர் வந்து இந்த இடத்துல அவ வந்து திருப்பியும் அவ பிரிவு எடுக்கவே போறதில்லை. யாரு சம துக்கத்துல எல்லாம் இன்பம் துன்பம், அதுக்கப்புறம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ல வந்து வெயில், அதுக்கப்புறம் குளிர் எல்லாத்தையும் சமமா யாரு நினைக்கிறாளோ, அப்புறம் யாரு மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாளோ, யாரு அகங்காரம் இல்லாம இருக்காளோ, யாரு அடக்கமா இருக்காளோ, யாரு பகவானை பத்தியே எப்போதும் அவரோட சரண்டரா இருக்காளோ, அவ வந்து அப்புறம் யாரு வந்து மனசு நல்லா சுத்தமா வச்சுக்கிறதா முக்கியம். யாரையும் துக்கப்படாம, யாரையும் இது பண்ணாம, ஆன்மீக குருவை எல்லாரையும் ஃபாலோ பண்ணி, அதுக்கப்புறம் நம்ம வேதிக்ல என்னெல்லாம் பிரின்சிபல்ஸ் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணினாலே நிச்சயமா பகவான் வந்து நம்ம நிச்சயமா நம்ம திருப்பியும் பிறவை எடுக்கவே மாட்டோம். அதுக்கு நம்ம இருக்கிறது அது நம்ம கையில தான் இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. 25th ஸ்லோகம். குமுதா மாதாஜி, குமுதா ரவி மாதாஜி படிங்க மாதாஜி. நம்ம 7 நிமிஷத்தை முடிச்சோம் எல்லாம் ஃபுல்லா. ஞானே நாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானாம் ஆத்மானா அன்பே அன்யே ஷாங்னேன யோகேன கர்ம யோகேன சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார்தான் தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்திலும் சிலர் ஞானத்திலும் வளர்ப்பினால் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். சில பேர் என்ன பண்றாங்கன்னா பரமாத்மனையும் வந்து தியானத்திலையும் இது பண்ணிட்டு ஞானத்திலையும் வளர்க்கிறா. அவ சிறிதும் பலன் எதிர்பார்க்கறது இல்லை. அதனால அவ இது பண்ணிடுது. அவ வந்து தூய உணர்முடியாக இருக்காள் அவளாம். அதுக்கப்புறம் ஒரு பரமாத்மாவை பார்த்துடன் திவ்யமான நிலையிலையும் இருக்கார். அது போலயே அப்புறம் யாரு ஞானத்தை விருத்தி செய்கிறாளோ சில பேர் அதுல இருந்து அவ வந்து பரமாத்மா புரிந்து கொள்ள ட்ரை பண்ணிக்கிறா. ஆனா வந்து சில பேர் யோக பயிற்சியிலையும் எல்லாரும் பண்ணக்கிறா. இந்த மாதிரி ஒரு குழந்தைத்தனமான செயல் கூட அவ வந்து திருப்தி அடையிறதுக்கா அவ வந்து பிரயத்னம் பண்ணிக்கிறா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மோட்டோரோலா மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? மோட்டோரோலா நீங்க அன்மியூட் பண்ணிருந்தீங்க போன தடவை. படிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி உங்க பேர் என்ன மாதாஜி? முதல்ல அதை சொல்லுங்க மாதாஜி. என் பேரு தாட்சாயினி மாதாஜி. தாட்சாயினி. உங்க நம்பர் சொல்லுங்க மாதாஜி. எத்தனை நாளா நாங்க உங்களை பிடிக்கணும் ட்ரை பண்றோம் தெரியுமா? சொல்லுங்க மாதாஜி. நம்பர் முதல்ல போன் நம்பர் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஸ்லோகம் படிங்க. சொல்லுங்க மாதாஜி. 9840 60 60 86 76. ஓகே மாதாஜி. ஸ்லோகம் படிங்க மாதாஜி. அன்யோ தேவ ஏவம் அஜானந்தக ஸ்ருத்வான்யோப்ய உபாஷதே தே அபி சதித்ரந்தயோவ மிருத்யும் ஸ்ருதி பிரயாயனக. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றார். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தாங்கள் இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு பண்றான்னா சில பேர் என்ன தேங்க்யூ மாதாஜி. என்ன பண்றேன்னா ஆன்மீக ஞானத்துல வந்து அனுபவம் இல்லாட்டா கூட இன்னொட்டு கேட்டுண்டு அதான் ஸ்ரவணம்ங்கிறது. ஸ்ரவணம் இயரிங். அதுதான் இயரிங் கேட்டு அதோட அடிப்படையில வந்து
அவளை வழிபட தொடங்கிற அவள்லாம் அதுக்கு அதிகாரம் இருந்து அவளுக்கு வந்து அவ வந்து அதுல இருந்து கூட அவளுக்கு பிறப்பிறப்பு வழியினிலே அவ கடந்து செல்ல முடியும். அதனால கேட்கறதுலயே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதான் பகவத்கீதா பாகவதம் எல்லாத்தையும் நல்லது நீங்க கேட்டுட்டாலே அதுல இருந்து நம்மளுக்கு பக்குவம் வந்து நம்ம என்னதான் பண்ணணும்னு ஓரளவு ஐடியா வந்து நம்மளோட லைஃப் எப்படி இருக்கணும் நம்ம அதுலயே நம்ம அக்கார்டிங்லி நம்ம அந்த லைஃப் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதுல இருந்து நம்ம வேற லைஃப் நம்மளோட சேஞ்ச் ஆயிடும். நம்மளோட லைஃபே நம்மளே பார்த்தா யோசிப்போம் முந்தி எப்படி இருந்தோம் இப்ப எப்படி இருக்கோம் பாருங்க. இந்த பகவத்கீதா பாகவதம்ல இருந்து கேட்டு கேட்டு நம்மளுக்கு இந்த எல்லாரும் ஆச்சாரியோட இதெல்லாம் ஒவ்வொரு இதை படிச்சு ஒவ்வொரு காண்டம் படிச்சு நம்ம ரொம்ப முன்னேறுவோம் நம்மளோட லைஃப்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் சவிதா மாதாஜி, ராஜி மாதாஜி, யோகேஸ்வரி மாதாஜி யாராவது இப்ப ஃப்ரீயா இருக்கீங்கன்னா படிங்க. யாரும் யோகேஸ்வரி மாதாஜி படிங்க. சீக்கிரமா படிங்க, 4 நிமிஷம் தான் இருக்கு. சஞ்சயதே கிஞ்சித் சத்வம் சதாவர ஜங்கமம் க்ஷேத்ரஜ்ஞை யோகாத் தத் வித்தி பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதலை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயலின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாரதரின் தலைவனே, அசைவனை அசையாதே என்று எதையெல்லாம் நீ காண்கின்றையோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்தே கலவையாகும். இது என்னதுன்னா அசைவனும் அசையாதெல்லாம் இதெல்லாம் நீ எதெல்லாம் பாக்குறியோ அதெல்லாமே செயல்களும் தான் களமும் கலந்தனுக்கு இருக்கிறது இணைந்த பொருளாகும். அப்புறம் அசைவனை அசையாவதெல்லாம் நீ எங்கெல்லாம் காண்கின்றியோ அவர்களா செயல்களையும் களமும் கலைத்து அறிபவனும் இணைந்த கலவையாகும். இது இணைந்த கலவையும் இதுல வந்து குறிப்பிடப்படுகிறா இதுலதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி படிங்க மாதாஜி. அவங்க இல்லைன்னா லதா மாதாஜி படிங்க மாதாஜி. லதா சந்திரன், லதா முத்துக்குமார். நான் படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மனுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவனாவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உடல்களின் ஜீவாத்மாவும் இணைந்து பரமாத்மாவை காண்பவனுக்கு அழியக்கூடிய உடலின் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவிடுவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவனாவான். இதுல என்னன்னா ஜீவாத்மா இருக்கிறது இணைந்து யாரு இருக்கா? பரமாத்மா. அவர் வந்து காண்பவனும் அவரோட அழியக்கூடியில இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவே அழியாது என்பது யார் உண்மையா புரிஞ்சுக்கிறாளோ அவளே யார் புரியுறதோ அவளே உண்மையில் காண்பலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க? நல்ல சங்கத்தின் மூலம். அதுக்கு தான் டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப அவசியம். எவ்வளவுக்கு நீங்க டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கீங்களோ அது நிறைய பகவானை பத்தி கத்துப்பேள், பகவத்கீதா பாகவதம் நல்லதே கேட்பேள். அதுல வந்து இருந்தனா உங்களோட வந்து லைஃபோட ஸ்டைலே டிஃபரெண்ட் ஆயிடும். இல்லாட்ட இவாளை பத்தி பேச்சு அவளை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இவாளை பத்தி பேசி ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. பகவான் இதுல நம்மளுக்கு ஏதாவது இது மோட்சம் கொடுப்பாளா? இல்லவே கிடையாது. அதுவே நீங்க சங்கம் டிவோட்டி அசோசியேஷன் இருந்தது வச்சுக்கோங்க, அதுல வந்து ஆன்மீக விஷயங்களை ஃபுல்லா தான் பேசுறதுனால அதுல வந்து அதுல நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து நிறைய கத்துப்போம். அதுல இருந்து நம்ம வந்து ஆத்மா பரமாத்மா அசைகிற அசையாதது எல்லாமே இருக்கு. அதுல வந்து அதனால நம்ம என்னைக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிவோட்டிஸ் அசோசியேஷன் என்னைக்குமே விடவே கூடாது. பக்கபலமா நம்ம டிவோட்டி அசோசியேஷன் பிடிச்சுட்டு இருக்கணும். என்னைக்குமே அவர்கிட்ட இருந்து நிறைய கேட்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி அன்மியூட்ல தான் இருக்கீங்க, படிங்க மாதாஜி சீக்கிரம், டைம் போகுது மாதாஜி. ஒரு நிமிஷம் 1004 நான் படிக்கட்டுமா? இல்ல அவங்க படிப்பாங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி 4 மணி ஆயிடுச்சு மாதாஜி. சமஸ்திஷ்டும் ஈஸ்வரம் ஸ்மரம் கதீம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிப்படுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரமாத்மா என்ன பண்றாருன்னா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழ்களும் சமமாகவே இருக்கிறார். அதனால வந்து அவர் வந்து தன்னோட மனசுல இழிவே கொடுக்கறது இல்லை. அதனால அவர் வந்து எப்படி அவர் அதனால இருக்கிறதுனால அவர் தெய்வ இலக்கியே அவர் வந்து மீட் பண்ணிடுறார். அதனால்தான் எப்படி ஆன்மீக முறையில பௌதிக வாழ்விகள் என்னன்னா ஆன்மீக வாழ்ந்த மாறுபட்ட சூழ்நிலையும் இருக்காமோ அது வந்து அதனால ஆன்மீகத்தை எப்படின்னா நம்ம ஒரு பரம புருஷன் பகவானின்னு ஒவ்வொரு ஜீவனும் இருக்க முடியுது பாக்குறோம். நம்ம அந்த வந்து நம்ம வந்து அதனால படிப்படியாக
நல்ல சங்கம் வச்சுட்டு இருந்தா, ஆன்மீக சங்கம் இருந்தா நம்ம வந்து எப்படிலாம் நம்ம புலன்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும், எப்படி நம்ம முன்னேற முடியும், அதே மாதிரி இது பண்ணிட்டு ஆன்மீகத்துக்கு புரிக்கிறதுக்கு அவ வந்து ரொம்ப முன்னேறம் அடிக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப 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 நல்ல சங்கம் இருந்தானா அவளுக்கு தான் நல்லது. அவளோட வாழ்வு ஃபியூச்சர் லைஃப் அவளோட பிரைட்டா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி. ஓகே படிக்கலாம். பிரகிருத்தே ச கர்மாணி கிரியமானானி சர்வஸ்யஹ பஷ்யதி தகாத்மானம் அகர்த்தாரம் சபஷ்யதி. எவன் ஒருவன் ஜடப்பொருள் இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களிலும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கின்றான். ஹரே மாதாஜி. யார் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கின்றானே அவனை உண்மையில் காண்கிறான். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து பரமாத்மா உடல் வந்து பரமாத்மா மாரி இருக்குதான், இயற்கையினாலதான் தயார்பட்டு இருக்கிறது. இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த உடல் சம்பந்தம் வந்து அது எதுலையுமே செய்யப்படவில்லை. இன்பத்திற்காக துன்பத்திற்காக நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ அது வந்து அது உடலின் சுபாவம் ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து கம்பல் பண்றது. ஆனா ஆத்மா வந்து இந்த செயல்கள் எல்லாம் அப்பாற்பட்டது. அதனால நம்மளுக்கு வந்து இப்போது இச்சைகள் பூர்த்தி கொள்வதற்காகவே இந்த பௌதிக உடல் நம்ம இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அதனால வந்து அது ஆசைகள் பொறிக்கிறதுக்குனால ஒரு அந்த பரம புருஷால் வடிவமைக்கப்படுமே இந்த உடல் என்று நமக்கு சொல்லலாம். அதனால வந்து ஒரு ஆசையை வந்து நம்ம எல்லாம் திறந்து நம்ம வந்து நல்ல மார்க்கத்துல போய் தூய்மை மனத்தோட நம்ம தூய்மையோட சாண்டிங் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட். லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. கொஞ்சம் எல்லாரும் ரெடியா இருங்க மாதாஜி. 4-2-6-4-3 ஆயிடுச்சு மாதாஜி. யதா சர்வகதம் சௌமியாத் ஆகாசம் நோபிபித்யத சர்வ திராஸ்யத்யோ தேகா ததாத்மா நோவிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. என்ன சொல்லியிருக்காரு? எங்க இருந்த ஆகாயம் எப்படி நுண்ணிய இயற்கையிலிருந்து கலக்காம இருக்கிறதோ அதே மாதிரியும் அந்த பிரம்மனின் பார்வையில் இருக்கிற ஆத்மாவும் உடலில் இருந்து அமைந்திருந்தாலும் கூட அது உடலுடன் கலப்புறது இல்லை. அது வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அதே மாதிரி நம்ம அப்படியே இருக்கணும். அதே மாதிரி சுபாவத்தை இதை வச்சுட்டு ஆகாயம் எப்படி பத்தர் கலக்கிறது இல்லையோ, எப்படி நம்ம ஆத்மா பாக்கிக்கெல்லாம் கலக்கிறது இல்லையோ, அதே மாதிரி நம்ம வந்து இந்த டே டு டே லைஃப்ல நம்ம வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். ஒரு ஒன்னுத்துலயும் இது பண்ணாம, ஒன்னு எமோஷனல் ஆகாம, ஒன்னுத்துலயும் ஜாஸ்தி டீப்பா இன்வால்வ் ஆகாம நம்மளோட கடமையை பண்ணிட்டு, கடமை எப்படி நம்ம கடமை பண்ணணும், நிச்சயமா பண்ணணும். அது பண்ணிட்டு பகவான் ஸ்மரணம் பண்ணி ஹரே கிருஷ்ணா ஸ்மரணம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. சீக்கிரம் படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உரைப்பினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல இருந்து பரதன் மைந்தனே, ஒரே சூரியன் எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசம் ஆக்குறதோ அதே மாதிரி உடற்கிற ஆத்மாவும் தன்னோட உணர்வினால் உடல் முழுவதையும் நம்மளுக்கு பிரகாசம் பண்ணிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதனால வந்து நம்ம ஆன்மீக ஆத்மா வந்து உடல் இதயத்துல இருந்தா கூட நம்ம வந்து உணர்வின் மூலம் எல்லாம் உடல் முழுவதும் நம்ம பிரகாசமும் படிக்கிறது. அதனால சூரிய கதிர் எப்படி வெளிச்சமான சூரியன் இருக்கிறதோ சாட்சியாக இருக்கோ அதே மாதிரி ஆத்மாவும் இது சாட்சியாக இருக்குது. அதனால நம்ம வந்து ஆத்மா இருக்கும்போது உணர்வுல ஃபுல்லா உடல் முழுவதும் நம்மளுக்கு காணப்படுகிறது. இதுல வந்து நம்மளுக்கு ஆத்மா உடலின்று போன உடனே உணர்வு எதுவுமே இருக்காது. அதனால அறிவுள்ள மனிதனால எதெல்லாம் புரிஞ்சுண்டு
இந்த ஜடப்பொருள்கள் எல்லாம் ஒரு இல்லாம நம்ம ஆத்மாவே ஆறிக்குறி வச்சுட்டு அந்த உணர்வும் பரவ உணர்வு தனிமையிலையும் நம்ம ஒன்றா இருந்து ஆத்மா உணர்வு தான் பெர்மனன்ட் இல்ல. அதனால ஒரு உடலின் உணர்வும் மற்றவருடைய உடல் உணர்வும் ஒன்றாகவே இருக்கவே இருக்காது. அதனால ஜீவாத்மாவை நண்பனாக என்ன பண்ணணும்னா எல்லா உடல்களையும் வீற்றிருக்கும் பரமாத்மா தான் எல்லா உடல்களையும் உணர்கிறார். இதுவே நம்மளுக்கு தனிப்பட நம்மளுக்கு உணர்வுக்கும் பரம உணர்வுக்கும் இருக்கிறது வேறுபாடாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜி மாதாஜி இல்ல ரமணி மாதாஜி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் படிங்க. இதான் லாஸ்ட் ஸ்லோகம். க்ஷேத்ரசேத்ஞோரேவம் அந்தரஜ்ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல உடலுக்கும் உரிமையாளருக்கும் இருக்கிற வேறுபாடை நம்ம ஞான கண்களிலிருந்து அறிகிறோம். அதனால இதுல என்னன்னா நம்ம ஒரு ஜடப்பொருள் ஒரு புரியணும் எல்லாருக்கும். இதுல 24 மூலக்கூறுகள் இருக்கு. அது நம்ம ஏற்கனவே படிச்சோம். 24 என்னெல்லாம் அதுல ஸ்தூலம் இருக்கு, சூக்ஷ்மம் இருக்கு. அது அதனால நம்ம ஒரு அப்பாற்பட்ட நிலையும் ஆத்மாவும் இருக்கிறார், பரமாத்மாவும் இருக்கிறது. இந்த ஜட உலகம் என்னன்னா ஆத்மாவுக்கும் 24 மூலப்பொருட்களுக்கும் சேர்ந்த கலவையால ஓடின்னு இருக்கு. அதனால ஆத்மா பௌதிக குலக்குழு இணைந்த சுவையே அந்த நம்மளுக்கு ஜட தோற்றம் இருக்கிறது. பரமாத்மாவான நிலைமை யாரால காண முடிகிறதோ அவாதான் அந்த ஆன்மீக உலகத்திற்கு போற தகுதியுடைகளா ஆகிறா. இது நல்லா நம்ம யோசிச்சு நம்மளை உணர்ந்து ஆன்மீக குருவிடம் நம்மளோட இந்த அத்தியாயத்தினையும் நம்ம புரிஞ்சு கொண்டோம். அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவத்கீதாவின் இருக்கை அனுபவிப்பன் மற்றும் உணர்வு என்று 13வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருள்களை இத்துடன் நிறைவேறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இது நம்ம என்னெல்லாம் படிச்சோம்? அர்ஜுன் 6 கேள்விகள் கேட்கிறா 11 அதுக்கப்புறம் பாக்கி 2வது சாப்டர்ல கஷேத்ரா கஷேத்ரஜ்ஞா ஞானத்தின் விளக்கமும் கூறுகிறார். அதுக்கப்புறம் பாக்கி இந்த சாப்டர்ல 8 to 12 அறிவை எப்படி நம்ம பெறணும், அதோட செயல்முறைகள் என்னன்னு நம்ம பார்த்தோம். இது அப்புறம் ஜின்யம் அறிவின் பொருள் 13 சாப்டர்ல 13.19 படிச்சோம். பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் 13வது சாப்டர்ல 20லேருந்து 26 படிச்சோம். அறிவியல் பார்வை எதெல்லாம் இது பண்ணினோம், நம்ம எப்படி ஆத்மா பரமாத்மா எல்லாத்தையும் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட இதெல்லாம் பாக்கியெல்லாம் இது பட்டு நம்ம 84 லட்சத்துக்கு அப்புறம் நம்மளோட இது இருக்கு. அதுக்கப்புறம் 24 பண்புகள் இருக்கு. எல்லாத்தையும் நல்லா பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பால் குட திருடியும் கோபிநாத கதை. இதுல ஒரு கதை என்னன்னா, எப்படி மாதவேந்திரபுரி பால்குடம் திருடியது. கோவர்த்தனில் மலையின் உச்சியில் ஒரு ஸ்ரீ கோபாலஜி என்று ஒரு விக்கிரம் இருக்கு. அது அது மாதவேந்திரபுரியோட அண்ணன் கூட வழிபாடு. இது நான் அப்புறமா ஸ்டோரி சொல்றேன். இப்போ 16 டைம் ஆயிடுச்சு. இத நாளைக்கு இது சொல்றேன். ஜெகநாதன் புரியுடன் சந்தனை பூச்சடத்தை இது நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். பக்தி உச்சம் என்று இது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, கோபிநாத்ஜி தானே தன் ஆராதனைக்கு வைத்திருந்த ஷீர பால்குடம் திருடி மாதவேந்திரபுரியிடம் ஒப்படைப்பு. பால்குடம் திருடிய கஜோத. இது நான் நாளைக்கு 3 ஷார்ட்டா நாளைக்கு சொல்றேன். ஜெகநாத் புரி கோவர்த்தனை மலையில உச்சிருந்து ஸ்ரீகபித்து சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது சாப்டர் 30. பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசியாக 6வது அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது. உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1வது 6வது அத்தியாயங்களில் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்று பற்றி விவாதிக்கின்றன. கடைசி 6ல் என்னன்னா, அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்று விவரிக்கிறது. அடுத்த 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணா தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்று விளக்கினார். நம்ம இதுல இருந்து படிச்சோம் இல்லையா, பிறப்பு இறப்பிலிருந்து நம்ம எப்படி வெளியில வர முடியும் எல்லாம் நம்ம படிச்சோம் டீட்டெயிலா. அதனால 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. மாயாவிலிருந்து நம்ம பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடமான எங்கள் இணைப்பிற்கும் உதவிதல் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்துவது அதுதான் பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். ஹரே கிருஷ்ணா. இதான் சின்ன சம்மரி ஆஃப் 30 சாப்டர். நம்ம எப்படி ஞானம் பெறணும், எப்படி ஆத்மா பரமாத்மா நம்ம எப்படி அடையிறது,
அதுக்கப்புறம் நம்ம எப்படி அறிவை நம்ம இன்க்ரீஸ் பண்றது, எப்படி பிறப்பு இறப்புல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, அதுக்கப்புறம் எப்படி பொருள் உலகத்திலேருந்து நம்ம வந்து எப்படி தத்துவ அறிவை நம்ம எப்படி அடைய முடியும், நம்ம பற்றின்மையை விட்டுட்டு எப்படி கிருஷ்ணாரோட நம்ம வந்து இணைப்பாக முடியும். அதுக்கப்புறம் அதுதான் இந்த பக்தியை அடைவதற்காக நம்ம வந்து இந்த பக்தி ஒரு பகுதியாக நம்ம எப்படி இது பண்ணி நம்ம வந்து ஒரு திருப்பியும் பிறப்பு இருப்புல இருந்து வந்து முக்தி அடையணும்னு இதெல்லாம் தான் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம இதுல சாப்டர் 13 தான் நம்ம சொன்னோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.